வணக்கம். நான் உங்கள் கட்டுமான பொறியாளர் சேகர். இன்றைக்கி எதை பற்றி அவங்க கூட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, இப்போ கரண்ட் ரேட்டில் என்ன ரேட்டில் நாங்கள் பில்டிங்ஸ் பண்ணியிருக்கோம் அதை பற்றி தான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். 2500 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். பேஸ்மெண்ட் ஹைட்டு பிரிக் ஒர்க்கில் என்ன இதில் பண்ணுறோன்னா, அப் டு நேச்சுரல் கிரவுண்ட்லேருந்து அப் டு பிளெந்திங் வரைக்கும் 3.5 ஃபீட் ஹைட்டில் பண்ணுறோம். ரூஃப் ஹைட்டு பார்த்திங்கன்னா 10 ஃபீட்டு, அதுக்கு மேலே பேரப்பட்டாலும் 3 ஃபீட் ஹைட்டில் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் மட்டும் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறோன்னா, அம்மன் டிஆர்ஒய், புல்கேட்டு, டாடா ஸ்டீல் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். வுட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் மெயின் டோர் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து டீக்வுட் ஃப்ரேம், டீக்வுட் டோர்ஸ் பண்ணுறோம். ரூம் டோர்ஸ் எல்லாமே டபிள்யூபிசி ஃப்ரேம் வித் ஃப்ளஷ் டோரு. நெக்ஸ்ட்டு வெண்டிலேட்டர், விண்டோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா யூபிஎஸ்சி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம் கம்ப்ளீட்டாக. அடுத்து பார்த்தா பெயிண்டிங் ஒர்க் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் அண்ட் ஃபுல் ஏசியன் பிராண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ப்ரைமரு, இன்டீரியர் எமல்சனு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வால்பட்டி, எக்ஸ்டர்னல் எல்லா ஒர்க்கும் பார்த்திங்கன்னா எல்லா பெயிண்டிங் ஒர்க்கும் நம்ம ஏசியன் பிராண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு சானிட்ரி வேர் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா பேரி வேர் தான் யூஸ் பண்ணுறோம். நமக்கு கிளாசெட்டு, வாஷ் பேசனு, டேப் ஃபிட்டிங் எல்லாம் பார்த்திங்கன்னா பேரி வேர் பிராண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ப்ளம்பிங் லைன் பார்த்திங்கன்னா கன்சீல் லைனு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னல் லைன் எல்லாமே சானிட்ரி லைன் எல்லாமே பார்த்திங்கன்னா அவன்பிளாஸ்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டைல் ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கேஏஜி பிராண்ட் யூஸ் பண்ணுறோம் கம்ப்ளீட்டாகவே. சுவிட்சஸை பொறுத்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குந்தன் கேபிள், நெக்ஸ்ட் ஆர்ஆர் கேபிள் யூஸ் பண்ணுறோம். சுவிட்சஸை பொறுத்த வரைக்கும் ஆங்கர் மாடலஸ் யூஸ் பண்ணுறோம். மேற்கொண்டு ஏதாவது விவரங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.